ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலர்ல இருக்கிற பாப்கார்ன் வந்து எந்த ஃப்ளேவர்னு கேட்டிருந்தேன். யாருமே நீங்க சொல்லாதனால நான் சொல்றேன். இப்போ இது வந்து சீஸ் ஃப்ளேவர். இது வந்து டிமார்ட்ல கிடைக்கும். டிமார்ட்டுக்கு நம்ம பர்ச்சேஸ் பண்றதுக்கு போகிறதுக்கு இருந்துச்சுன்னா போகும்போது ஃப்ரண்ட்லயே கிடைக்கும். அது வாங்கி சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டா இருக்கும். இதை எப்படி டேஸ்டா சாப்பிட்டீங்களா, எவ்வளோ நல்லா டேஸ்டா இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அதே போல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ.